இப்போலாம் இந்த 3 மணிக்கே என்ன ஸ்நாக்ஸ்ன்னு கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லாம் இந்த புரட்டாசி மாதத்தோட மகிமை. சரி வாங்க இன்றைக்கி என்ன செஞ்சேன்னு பார்க்கலாம். பண்ணுறதுன்னு ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா ஒரு ஹாஃப் கேரட்டு, ஹாஃப் பொட்டேட்டோ, கொஞ்சம் காலிஃப்ளவர் இது எல்லாமே இருந்தது. எடுத்து எல்லாத்தையும் குக்கரில் போட்டு ஒரு 2 விசில் வச்சு ஆஃப் பண்ணி ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இல்லை கொஞ்சமாக எண்ணெய் வச்சுட்டு பொடியாக நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டுமே சேர்த்துட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு ஸ்பூன் இருந்ததுன்னா அதையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு சேர்த்துட்டு நம்ம ஸ்டீம் பண்ணி வச்சிருக்கிற இந்த வெஜிடபிள்ஸை இது கூட போட்டு நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி எடுத்து ரொம்ப பத்திரமா வச்சுக்கணுங்க. ஏன்னா ஊற்றிடக்கூடாது. ஏதாவது சூப்பு இல்லை ரசத்தில் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதாங்க. இது எல்லாமே வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு புளிப்புக்கு டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணுவேன். நீங்கள் வேணும்னா லெமன் கூட கொஞ்சம் ஸ்குவீஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். கொத்தமல்லியும் புதினாவும் பொடியை நறுக்கி சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடும் இந்த ஸ்டஃபிங். இந்த ஸ்ப்ரிங் ரோல் ஷீட்ஸ் நிறையவே கிடைக்குங்க. எக்கு போட்டது இருக்கும், எக்கு போடாது இருக்கும். எக்கு போடாது கிடைக்கவே இல்லை. தேடி பிடிச்சி ஒரு கடையில் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸ்டஃபிங் மட்டும் ரெடி பண்ணி கொடுத்தா போதும், பசங்களே அழகாக ரோல் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அவ்வளோதாங்க. இன்றைக்கி சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸோட ஈவினிங் ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாச்சு. ரிமைனிங் ஷீட்ஸை இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வைக்கணும், இல்லைனா இது ரொம்ப ஹார்ட் ஆகிட்டு வேஸ்ட்டாக போயிடும். அவ்வளோதாங்க. எங்கள் ஈவினிங் இப்படி தான் போச்சு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய். இப்போலாம் இந்த 3 மணிக்கே என்ன ஸ்நாக்ஸ்ன்னு கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லாம் இந்த புரட்டாசி மாதத்தோட மகிமை. சரி வாங்க இன்றைக்கி என்ன செஞ்சேன்னு பார்க்கலாம். பண்ணுறதுன்னு ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா ஒரு ஹாஃப் கேரட்டு, ஹாஃப் பொட்டேட்டோ, கொஞ்சம் காலிஃப்ளவர் இது எல்லாமே இருந்தது. எடுத்து எல்லாத்தையும் குக்கரில் போட்டு ஒரு 2 விசில் வச்சு ஆஃப் பண்ணி ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இல்லை கொஞ்சமாக எண்ணெய் வச்சுட்டு பொடியாக நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டுமே சேர்த்துட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு ஸ்பூன் இருந்ததுன்னா அதையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு சேர்த்துட்டு நம்ம ஸ்டீம் பண்ணி வச்சிருக்கிற இந்த வெஜிடபிள்ஸை இது கூட போட்டு நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி எடுத்து ரொம்ப பத்திரமா வச்சுக்கணுங்க. ஏன்னா ஊற்றிடக்கூடாது. ஏதாவது சூப்பு இல்லை ரசத்தில் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதாங்க. இது எல்லாமே வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு புளிப்புக்கு டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணுவேன். நீங்கள் வேணும்னா லெமன் கூட கொஞ்சம் ஸ்குவீஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். கொத்தமல்லியும் புதினாவும் பொடியை நறுக்கி சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடும் இந்த ஸ்டஃபிங். இந்த ஸ்ப்ரிங் ரோல் ஷீட்ஸ் நிறையவே கிடைக்குங்க. எக்கு போட்டது இருக்கும், எக்கு போடாது இருக்கும். எக்கு போடாது கிடைக்கவே இல்லை. தேடி பிடிச்சி ஒரு கடையில் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸ்டஃபிங் மட்டும் ரெடி பண்ணி கொடுத்தா போதும், பசங்களே அழகாக ரோல் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அவ்வளோதாங்க. இன்றைக்கி சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸோட ஈவினிங் ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாச்சு. ரிமைனிங் ஷீட்ஸை இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வைக்கணும், இல்லைனா இது ரொம்ப ஹார்ட் ஆகிட்டு வேஸ்ட்டாக போயிடும். அவ்வளோதாங்க. எங்கள் ஈவினிங் இப்படி தான் போச்சு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.